இந்த ஐஏபி வாஷிங் மிஷினு, இந்த வாஷிங் மிஷினுக்கு வந்து போர்டு கிடைக்கலன்ட்டு இந்த மாதிரி யூனிவர்சல் மாடலாம் மாற்றிருக்கோம். இந்த மாதிரி யூனிவர்சல் மாடலாம் மாற்றுறதுக்கு இந்த மாதிரி மேல் டாப்பு ஒயரிங் கிட்டோட எடுத்துன்னு வரணும். எடுத்துன்னு வந்தீங்கன்னாக்கா கையோட பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வித் கேரண்டியாகவும் இருக்கும். நம்ம கடை திருவத்தூர் மார்க்கெட் ஆப்போசிட்டில் இருக்குது. 40 years எக்ஸ்பீரியன்ஸு. எடுத்துன்னு வாங்க, பக்காவாக ரெடி பண்ணி தரோம். வித் கேரண்டியாக இருக்கும். பாய்.